Follow social distance by COVID-19 chain. வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு ஜெயராஜ் கிச்சன். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலில் கண்டினியூஸாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் எவ்வளோ டேஸ்டியாக கிரிப்ஸியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம செய்ய போகிறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் டிப்ஸ் என்னென்னா, வெண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு கட் பண்ணிவிட்டு கழுவிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் எடுத்துருக்கோம், வெண்டைக்காய் எடுத்துருக்கோம், மிளகா, கடுகு, கருவேப்பிலை இது மட்டும்தான் நம்ம எடுத்துருக்கோம். இதை வச்சு எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொலன்னு சூப்பராக செய்ய போகிறோங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் எடுத்தோடனே அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம எண்ணெய் சட்டி எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுடுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிளகா போடுறோம். மிளகா போட்டு அடுத்து கருவேப்பிலை போட்டுறோம். நல்லா கடுகு நல்லா பொரியிற வரையும் வெயிட் பண்ணலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம நெக்ஸ்ட்டு ஆனியன் தான் போட போகிறோம். ஆனியன் போட்டுட்டு நம்ம ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்படியே ரெட் கலர் லைட்டாக மாற வரைக்கும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். எப்படின்னா லைட்டாக கொஞ்சம் கூட நம்ம தண்ணி இந்த வெண்டைக்காய் பொரியலில் சேர்க்க போகிறதே கிடையாது. ஓகே, நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா ரெட்டிஷாக மாறுற வரையும் நம்ம அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கோம். ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் ஆனியன்லேயே போட்டு வதக்கினா அடுத்து வெண்டைக்காய் போட்டு வதக்கும் போது நல்லா எல்லா இடத்துலையும் காமனாக பருவங்கிறதுக்காக அது அளவுக்கு மீறி போட்டுருவோன்னா மீடியமாக போட்டுங்க. 10 நிமிடம் நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஓகே, ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்து வெண்டைக்காய் போட போகிறோம். வெண்டைக்காய் போட்டுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். ரொம்ப நேரம் வதக்கணும். அதாவது என்னென்னா, நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம வதக்கி மட்டும் தான் எடுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கணும். மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா விட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் விட்டுட்டோன்னா அது என்ன ஆகும்னா அப்படியே அடியெலாம் பிடிச்சிடும். கொஞ்சம் வதக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிசு தன்மைலாம் எண்ணெயில் போயிட்டு நம்ம நல்லா ஸ்கிரிப்ஸியாக போடலான்னு கிடைக்கும். அவ்வளோதாங்க. நம்ம வதக்கி நல்லா ரொம்ப நேரம் விட்டு எடுத்துட்டோம்னா இது மாதிரி வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா காரக்குழம்பு வச்சு அந்த காரக்குழம்புக்கு இது மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இது காரம் மீடியம் காரம் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் காரக்குழம்பு செஞ்சிங்கன்னா இது வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிரிப்ஸியாக செம்மையாக இருக்குன்னு. ஓகே, இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் அருமையாக செஞ்சோம். இதே மாதிரி சூப்பரான நம்ம வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நமக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே சப்போர்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தென் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை.